பேர் சாஜித் அகமத். நான் வந்து சிலோன்லேருந்து வரேன். சிலோனில் ஆல்ரெடி நான் ஷாப் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். அப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு நெட்டில் சர்ச் பண்ணி மோகன் இன்ஸ்டியூட் கோயம்புத்தூர் தான் எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே கான்டாக்ட் பண்ணி அப்படி இங்கே வந்து எனக்கு முக்கியமாக EMCயும் சாஃப்ட்வேர் அதெல்லாம் தான் பார்க்க இருந்துச்சு. அதை சுற்றி இப்போ கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில் ப்ராக்டிக்கலாக தான் பண்ணாங்க. ஸோ இப்போ ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைட். இன்றையோட எனக்கு முடிஞ்சு ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடாக தான் நான் திரும்பி சிலோனுக்கு போயிட்டு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவேன் ஒர்க்கை.